சுற்றுச்சூழலுக்கு ஒருனால என்னென்ன பிரச்சனைகள் என்னென்ன பாதிப்பு வருதுன்னு பாருங்க. வணக்கம். என் கண்ணால் பார்த்து பாதிக்கப்பட்ட விஷயத்த என்னால் உங்களுக்கு சொல்கிறதுக்கு தான் இப்படி பண்ணது. சுற்றுச்சூழலை பாதிப்புக்கு உள்ளாக்குறது நம்ம தான். தனி ஒருவன் நினச்சா மட்டும்தான் இங்கே பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும், மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும். இப்போ நீங்கள் பார்த்தது ஒருத்தர் செஞ்ச தப்பு இல்லை, நம்மள பல பேர் செஞ்சிட்டு இருக்க தப்பு. அதனால தான் நம்ம மாநிலம் பெரிய குப்பை கிடங்காயிட்டு இருக்கு. நான் தப்பு செய்யாதவங்களை குறிப்பிடலை. ஒவ்வொருத்தரும் தான் செய்கிறத தப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கிற இடத்த ரொம்ப சுத்தமாக வச்சுக்கிட்டாலே போதும். வருங்காலத்தில் நம்ம மாநிலத்துக்கு, ஏன் நம்ம நாட்டுக்கே வர இருக்கிற கண்ணுக்கு தெரியாத குப்பைகளை ரொம்ப சுலபமாக கண்டுபிடிச்சி அதை வேரோடு அறுத்தெறியலாம். வாங்க. இவர் தான் கணபதி, இந்த குறும்படத்தோட இயக்குனர். சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். உன் ஒருவனால் மட்டுமே நாட்டை காப்பாற்ற முடியும்னு எதிரில் இருக்க ஒவ்வொருத்தங்கிட்டையும் சொல்லுங்க. ஜெய்ஹிந்த்.